ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்மளோட பார்ட் 2 பிளேட்ஸ் கிச்சன் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சளி இருமல் இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது நம்ம முட்டை யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். அதனால் முட்டை சாப்பிடாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம நாட்டுக்கோழி முட்டை தான் யூஸ் பண்ணணும். ஒரு நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னா அதை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா இதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ இந்த முட்டையை நம்ம ஒரு கிளாஸில் உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளில் இருக்கிற காரம் நம்மளோட சுவாச குழாயில் சளி இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றி கிருமி தொற்று வராமல் பாதுகாத்துக்குது. உங்களுக்கு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக முக்கியமான பொருள் திப்பிலியை வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதிலிருந்து ரொம்ப கம்மியாக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம சேர்த்துக்கலாம். திப்பிலி த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் சரி பண்ணும். உங்களுக்கு தொண்டை வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் சரியாயிரும். அதே மாதிரி நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணுது. திப்பிலி ரொம்ப ஹீட் அப்படிங்கிறதுனால இது அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு 2 கிராம் அளவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தூளும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா சூடான தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆற விடாமல் அப்படியே ஊற்றுங்க. ஊற்றிட்டு உடனே ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட கலர் கொஞ்சம் மாறி வரும். பாருங்கள், நல்லா அடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படி சூடாக இருக்கும்போதே நீங்கள் என்ன பண்ணணுன்னா அப்படியே எடுத்து குடிச்சிடணும். இது கூட வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படி குடிக்க பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு நான் இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். ஒரு பவுலில் 2 நாட்டுக்கோழி முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மிளகுத்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அடுத்ததாக வறுத்து பவுட்ரு பண்ண திப்பிலி இதையும் சேர்த்துக்கோங்க. திப்பிலி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. திப்பிலியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படியே நாக்கில் பட்டதும் சுருன்னு இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி இதுக்கு சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம், நார்மல் வாட்டரே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நம்ம ஆம்லேட்டுக்கு அடிக்கிற மாதிரி நல்லா நுரைக்க அடித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு இரும்பு தோசைக்கல்லில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை அதில் ஊற்றிட்டு ஆம்லேட் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எப்போவும் ஆம்லேட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கூட போட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஒன்றும் தப்பில்லை. ஸோ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ரெமெடி பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஆம்லேட் மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களும் இதை சாப்பிடுவாங்க. என்ன அந்த திப்பிலியோட டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் நாக்கில் சுருன்னு இருக்கும், அவ்வளோதான். இதே மாதிரி கோல்டு ரெமெடி ரெசிபி நம்மளோட சேனலில் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்த இந்த ரெமெடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற இந்த சளி பிரச்சனை, இருமல் இதை மட்டும்தான் க்யூர் பண்ணும். ஒரு 3 நாளைக்கு மேலே இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு கண்டினியூ ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதை ஈஸியாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கூடவே இதே மாதிரி வீட்டில் செஞ்ச ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க, சேஃபாக இருங்க. இன்றைக்கி பார்த்த இந்த ரெமெடி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.